ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்ட் டூக்கு வந்துட்டோம். வந்தே பாரத் வண்டிக்குள்ளே ஏறி விட்டேன். அழகாக இருந்தது வண்டி, சூப்பராக இருந்தது. பெயிண்டிங்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, டிசைன் எல்லாம். சீலிங் வந்து அந்த கிளாஸ் எல்லாம் மிரர் ஒர்க் பண்ணியிருந்தது. அதுக்கப்புறம் நிறைய போர்ட்ஸ் இருந்தது. என்னோடய சீட் நம்பர் வந்து C40. பின்னாடி பாருங்கள் ஃபயர் அலாம் எல்லாம் இருந்தது. மொத்தமே 44 சீட்ஸ் தான். ஸோ நிறைய நடுவில் வந்து வாக்கிங் ஸ்பேஸ் நிறைய இருந்தது. அப்புறம் ஒரு சீட்டுக்கு இன்னொரு சீட்டுக்கு நடுவில் ரொம்ப கேப் இருந்தது. சென்டரில் வந்து இந்த ஃபோல்டிங் டேபிள் இருக்கும் இல்லையா, ஸோ அது கூட இருந்தது. ஸோ சென்டரில் இருக்கவங்களுக்கு மட்டும் அது எக்ஸ்ட்ரா. அது திறந்து பார்த்தா ஃப்ரெஷ், என்ன சொல்கிறது, புதுசாக பண்ணது இல்லையா, ஸோ அது நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் கண்ணாடியெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பளபளன்னு லைட்ஸு, மேலே லைட்ஸு. இப்போ இன்னும் கரண்ட் வரல, இன்னும் அவங்க ஆன் பண்ணல வண்டியை, அதனால் லைட்டெல்லாம் எரியலை. சீட்டெல்லாம் நல்ல வெல்வெட்டு, ப்ளூ கலர் வெல்வெட்டு போட்டிருந்தது. எல்லாமே புதுசாக இருக்கு பாருங்க, அழுக்கே ஆகலை இன்னும். ஸோ அது சாப்பாடெல்லாம் வச்சுக்கிறதுக்கு, அப்புறம் கால் வைக்கிறதுக்கு கீழே வச்சுருந்தாங்க. அது பேப்பர்லாம் வைக்கிறதுக்கு, திங்ஸ் வைக்கிறதுக்கு. இது கால் வந்து கொஞ்சம் திருப்பி அது ஃபோல்டு பேக் ஆகுது, அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. பளபளன்னு இருந்தது சேரெல்லாம், வெல்வெட் சேர்ஸ், அப்போல்ஸ்ட்ரி. அப்புறம் சைடில் வந்து ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க, சீட்டை பின்னாடி தள்ளுறதுக்கு, அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு. நான் சீக்கிரம் வந்துட்டதுனால இன்னும் வண்டியில் யாரும் ஏறலை. பின்னாடி போகிறேன். அங்கே வந்துட்டு இது இன்ஜின் பின்பக்கம் இல்லையா, ஸோ அங்கே வந்து ஃபஸ்ட் எய்ட் கிட் வச்சுருக்காங்க. டஸ்ட்பின்னு, அந்த ஹீட்டர், கோல்டு வாட்டர் கிடைக்கிறதுக்குலாம் வச்சுருந்தாங்க. எல்லாம் டிசைன் எல்லாம் போட்டு வால்லாம் அழகாக இருந்தது. டோர் பாருங்கள், இந்த பக்கம் டோர். நான் ஏறினதுக்கு ஆப்போசிட் சைடு. ஸோ மெட்ரோ மாதிரி இருந்தது ஆக்சுவலாக. கேமரா பாருங்கள், மேலே சிசிடிவி கேமரா இருந்தது, டிவி இருந்தது. திரும்பி வரேன் சீட்டுக்கு. நான் என்னோடது வந்து C40, C1ல் 40. பின்னாடி டிவி தெரியுதா, அதில் வந்து மேலே அனௌன்ஸ்மெண்ட் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருந்தது. இது என்ன சைன் எனக்கு தெரியல. ஃபயர் அலாம் இது. இது வந்து ஏசி டக்ட்ஸ் இருந்தது. மேலே மைக்கு, ஸ்பீக்கர் இருந்தது. டோர் பாருங்களேன், டோர் வந்து ப்ரெஸ் பண்ணோன்னே க்ளோஸ் ஆகும். பட் இன்னும் கரண்ட்டு சப்ளை கொடுக்கல இல்லையா, ஸோ ட்ரெயினுக்குள்ளே இன்னும் நான் அவங்க இது பண்ணல, அதனால் இன்னும் எதுவும் ஆப்ரேட் பண்ண ஆகலை. ஸோ இப்போ பின்னாடி வரேன் நான். அங்கே வந்தால் இதுதான் டாய்லெட். உள்ளே பாருங்களேன், இந்த ஃப்ளைட்லலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஃப்ளஷ் பண்ணுற டாய்லெட், ஆட்டோமேட்டிக் ஃப்ளஷிங். அங்கே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆகிடும். இந்த கையில் பிடிச்சிக்கிறதுக்கு வயசானவங்களுக்கு ஒரு ஹேண்டில் மாதிரி ஏதோ கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஹோஸ் பைப் இருக்குது சைடில், ஹேண்ட் ஹோஸ் பைப் இருக்குது. அப்புறம் இது வந்து பேப்பர் ஆஸ் யூஷுவல் கம்மியாக தான் இருக்குது.
அதுக்கப்புறம் இது டவல் ஹேங்கர், டவல் போடவே இல்லை. இந்த சைடு வந்து சோப் டிஸ்பென்சர். அப்புறம் வெளியே வந்து ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் இருந்தது. இப்போ ஆன் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ இருங்க, ப்ரெஸ் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக கதவை திறக்குதா, திறந்துச்சு. திருப்பி மூடுறேன், மூடிச்சு. கொஞ்ச நேரம் ஒரு 10 செகண்ட்ஸ் ஆனோன்னா அதுவே க்ளோஸ் ஆகிடுது. எமர்ஜென்சி டாக் பேக் யூனிட்னு வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் கண்ட்ரோல் ரூமுக்கு பேசலாம்னு நினைக்கிறேன். இங்கேருந்து எமர்ஜென்சி இருந்துச்சுன்னா அதை எப்படி ஆப்ரேட் பண்ணணுன்னு ஆப்ரேட்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கொடுத்துருந்தாங்க பக்கத்தில். ஒரே ஒரு ப்ராப்ளம், ஒரு டாய்லெட் தான் இருந்தது என்டையர் கோச்சுக்கு. அந்த பக்கம் டாய்லெட் இல்லை, இந்த பக்கம் மட்டும்தான் இருந்தது. ஆட்கள் எல்லாம் உள்ளே வர ஆரம்பிக்கிறாங்க. ஏசி இப்போ தான் போட ஆரம்பிச்சிருக்காங்க. என்னோடய சீட்டு வந்து லாஸ்ட்டில் இருக்கிற சிங்கிள் சீட்டு. இதுதான் என்னோடய சீட், லாஸ்ட் சீட்டு. அது ஆக்சுவலாக ஹேண்டிகேப்ட் வீல் சேர் பீப்புளுக்கு. ஸோ அது எனக்கு அலாட் ஆகிருந்தது.